ஹாய் மக்களே அனைவருக்கும் இனி காலை வணக்கம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா 11:50 ஆகிட்டு இருக்குங்க மணி. ஸோ இன்னைக்கு வந்து என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு மார்னிங் வெளியே போயிருந்தேன். வெளியே போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெய்னிங்காக இருக்குது. ஸோ ரொம்ப ரெய்னிங் சொல்ல முடியாது, ஒரு நார்மலான ரெய்னிங். ஸோ வந்து மழை வந்து பெஞ்சிட்டு இருங்க. ஸோ இப்போ நான் போகும்போது கரெக்டாக மழை விட்டுடுச்சு. ஸோ மழை விட்டதுனால நம்ம என்ன பண்ணோம்னா, மார்னிங் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா சரி வயிறு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா, நேராக டீ கடைக்கு போனேன். டீ கடைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு சுக்கு காப்பி ஒன்று வாங்கினேன். சுட சுட இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கடுங்காப்பி ரொம்ப ஃபேமஸ். கடுங்காப்பினா என்ன சொல்லுவாங்கன்னா பிளாக் டீ. ஸோ பிளாக் டீ வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி மழை டைம்லலாம் வந்து ரொம்ப குடிப்பாங்க. ஸோ நான் பிளாக் டீ வாங்கலை. ஸோ அது வீட்டிலே போட்டு குடிச்சிக்கலாம். தேயிலை மட்டும் இருந்தால் போதுங்க. ஸோ அப்படி தேயிலை இருக்குது, வீட்டில் இருக்குது. நான் அது அப்புறமா நான் போட்டு குடிச்சிருவேன். ஸோ அதான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன் நான் வந்து ரொம்ப டீ அடிக்ஷன் சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சுக்கு காப்பி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. எங்கள் ஊர் ஸ்பெஷல் சுக்கு காப்பிங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா, இதில் வந்து நிறைய போட்டிருப்பாங்க. என்ன போட்டிருப்பாங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம நிறைய ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா பவுடரை போட்டு பண்ணுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பவுடர்லாம் போட மாட்டாங்க. அதாவது ஸ்டீம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து இந்த சுக்கு காப்பி வந்து எப்பவும் சூடு பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் என்னெல்லாம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சுக்கு அதெல்லாம் அதுக்கப்புறமா வந்து நிறைய மூலிகைகள்லாம் போட்டு வந்து இடித்து வச்சுருப்பாங்க. இடித்து வச்சு அதை அப்படியே பாயில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ பாயில் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அது இன்னுமே நமக்கு எப்போ போனாலுமே அது சூடாகவே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு மகத்துவம் நிறைந்த ஒரு சுக்கு காப்பி தான் எங்கள் ஊர் ஸ்பெஷல். அதாவது கன்னியாகுமரி ஸ்பெஷல் சுக்கு காப்பி. நான் உங்கள் குமரி பையன். ஸோ அதை நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இன்னொன்று பார்க்கும்போது இப்போ அதான் நான் வந்து குடிக்க போகிறேங்க. குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள் மக்களே. சூப்பராக இருக்குங்க. அதாவது இனிப்பு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதோடைய அதை ஒரு மாதிரி எரிப்பு ஃப்ளேவர் வரும். அதாவது நிறைய மூலிகைகள் நிறைந்த ஒரு எரிப்பு வந்து ஃப்ளேவர் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரும் இதில் இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமா 2 வடை வாங்கினேன். 2 வடையை சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ இந்த சுக்கு காப்பியை குடித்தோன்னா நமக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம் மக்களே. தேங்க்யூ ஸோ மச் மக்களே. ஹேவ் எ கிரேட் டே. பை. டேக் கேர்.